வெல்கம் டு மகேஷ் கிச்சன். இன்னைக்கு மகேஷ் கிச்சனில் என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மீல் மேக்கரில் கோலா உருண்டை செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சட்டியில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்தோடனே மீல் மேக்கர் உள்ளே போட போகிறேன். இதுதான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்க போகிறேன் மூடி வச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் தேங்காய் 2 ஸ்பூனு, தேங்காய் துருவினது 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 3 பச்சை மிளகாய் போடுறேன். கருவேப்பிலை ஒரு இனுக்கு, 3 துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு, சீரகம், சோம்பு. இது மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, சீரகத்தூள், கரம் மசாலா தூள். அதை அப்படி தட்டிடணும். அப்புறம் 2 ஸ்பூன் பொரிகடலை. இதை தண்ணி விடாமல் அடிச்சுக்கிடணும். இதில் கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்குவோம். மீல் மேக்கரில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இந்த மசால் கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். நல்லா சுடுதண்ணியில் ஊறிடுச்சு. இப்போ இதை வடிச்சிருவோம். வடித்தாச்சு. இது சாதா வாட்டர் அதில் மறுபடியும் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிடணும். ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கிடணும். நல்லா பிழிஞ்சிருங்க. ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதனால தான் சுடு தண்ணியிலேருந்து பச்சை தண்ணியில் மாற்றணும். பச்சை தண்ணியில் மாற்றினா புளிய வரும், இல்லாட்டி ரொம்ப சூடாக இருக்கும், கை வலி சுடும். பிழிஞ்சிட்டு ஒரு செட்டு தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா பிச்சு போட்டிருக்கேன். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்த மசாலையும் இதில் ஆட் பண்ணிடுவோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பிழிஞ்சிட்டு நல்லா படைஞ்சிட்டோம். இதை இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு அடைச்சிட்டு வந்துடுவோம். இதை நல்லா பாருங்கள். பிணைஞ்சிட்டு அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டையில் எந்த பிளவு இல்லாமல் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ வடைச்சட்டியில் எண்ணெய் நல்லா சூடேறி இருக்கக்கூடாது. ஒரு மிதமான சூட்டில் போட்டுக்குவோம். ஒரு 2 நிமிஷத்துக்கு கிண்டி விடக்கூடாது. 2 நிமிஷம் கழித்து தான் கிண்டி விடணும். லைட்டாக பரட்டி விட்டுருவோம். இந்த மாதிரி பொன்னிறமாக வரும்போது எடுத்துடணும். மீல் மேக்கர் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன். வெளியில் நல்லா மொறுமொறுன்னு இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. மட்டன் கோலா உருண்டை டேஸ்ட்டில் தான் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.